நண்பர்களே, வெல்கம் டு கிச்சன் கில்லாடி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சிக்கன் கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் கறி பவுடர், சிக்கன் மசாலா பவுடர், சால்ட், மஞ்சத்தூள், சில்லி பவுடர், சிக்கன், வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி தழை அண்ட் சிக்கன் கியூப். இது சிக்கன் நான் மசாலா போட்டு வச்சிருக்கேன். மசாலானா ஒன்றும் இல்லை, மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு இது லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கணும். ரொம்ப ஃப்ரை பண்ணக்கூடாது, லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கணும். ஏன்னா அந்த குழம்புல உடையாம இருக்கும், அதனால ஃப்ரை பண்ணிக்கணும். வாங்க எப்படி செய்யலான்னு காட்டுறேன். இந்த மாதிரி லைட்டாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா எதுக்கு பொரிச்சு எடுக்கிறோன்னா நம்ம குழம்புல போடுவோம், கறி குழம்பு வைக்கும் போது அது கோழி உடையாது. அதுவும் இல்லாமல் நம்ம சின்ன சின்ன பீஸாக வெட்டுவோம். ஆனால் இங்கே அந்த மாதிரி கிடையாது. ஒரு பீஸ் ஒரு ஆளுக்குங்கிற மாதிரி தான். ஒரு கோழியை 8ஆக வெட்டுவாங்க, இல்லைன்னா 4ஆக வெட்டுவாங்க. அப்படி தான். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கோம். நம்ம தக்காளி, கொத்தமல்லி தழை 2 ஆட் பண்ணிக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. நம்ம கோழியில் ஆட் பண்ணாலும் லைட்டாக போட்டுக்க வேண்டியதான், ரொம்ப போட்டுக்கணும். பண்ணியாச்சு. 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். ஏற்கனவே நம்ம கோழி ஃப்ரை பண்ணதுனால நம்ம இப்போ போட தேவையில்லை. அதே மாதிரி 1/2 டேபிள் ஸ்பூன் கறி மசாலா தூள். மசாலா நல்லா வேகணும், வெந்துட்டுருக்கு. இதுக்கு பொரிச்சு வச்சோம் இல்லையா, அந்த சிக்கனை அதை ஆட் பண்ணிக்க வேண்டியதான். மிக்ஸ் பண்ணி கவர் பண்ணிப்போம் ஒரு 5 மினிட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம அதில் தண்ணி தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கோகோனட் பவுடர் ஆட் பண்ணிட்டா முடிஞ்சிருச்சு கறி. எல்லாம் இதில் மசாலாவோட நல்லா வெந்துட்டு கிரேவி, இது சிக்கன் எல்லாம் வெந்துட்டு இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம். தண்ணி இதில் ஆட் பண்ணிட்டோம். இது நல்லா கொதிச்சு வெந்துடும். இது கூட இப்போ நம்ம கோகோனட் பவுடரை ஆட் பண்ணிக்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கோகோனட் கிரைண்டர் பண்ணி போடலாம். ஆனால் நம்மள்ட்ட இங்கே ஃப்ரெஷ் கோகோனட் கிடையாது, ஒன்லி பவுட்ரு அந்த மில்க்கு தான். இப்போ நம்ம பவுட்ரு ஆட் பண்ண போகிறோம் தேவையான அளவு. அப்புறம் உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம், அவ்வளோதான். சிக்கன் கறி ரெடி. சிக்கன் கறி வெந்துட்டு உங்களுக்கு வேணும்னா அதில் உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். நான் உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன், கோகோனட் பவுட்ரு போட்டிருக்கேன். இதுதான் கறி, சிக்கன் கறி. இப்படி தான் வைப்பாங்க அரபி ஸ்டைலில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.